Oh, Shanti, taking everyone's loveful remembrances. When I was old and invoked by Baba, I was in subtle regions. And it's like very beautiful feeling of when the song was going to Bab Dada. So Bab Dada's home is our home, right? So subtle regions சூட்சமலோகம் also is like going பாபாவுடைய home. லோகம் So நம்மளுடைய வீடு, it was just a beautiful feeling of அழகான காட்சி, like going to Bab Dada is going home. And கவர்ச்சியான of உணர்வு. course this morning slowly emerged that பாப்தாதாவை remembered home சந்திக்கிறது also with நம்ம Baba. வீட்டுக்கு போறது, So then பாபாவுடைய வீடு. I took the drishti from Baba. பாபாட்ட Baba இருந்து gave நான் திருஷ்டி everyone எடுத்தேன். also loveful drishti. And எல்லோருக்கும் after பாபா that, Baba அன்பான said, திருஷ்டி Baba கொடுத்தார். brought bhog from a vyakti பாபா நான் parivar, போக் எடுத்துட்டு vyakti வந்தேன், bhavan, and from everyone else. அவ்யக்தி Baba பரிவார் குடும்பத்துக்கு gave குடும்பத்தின் loveful drishti. ஆசியையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். And also, பாபா one who makes அன்பான bhog, ஆழமான their திருஷ்டி bhavan கொடுத்தார். and their love. So போக் செய்த Baba குழந்தைகள், went அவர்களுடைய to பாவனா, mention their names, and Baba said, "Your அவர்களுடைய children have அன்பு, lot of love and bhavana. ஒவ்வொரு And குழந்தைகளின் whatever one does பெயரை with சொல்லி bhavana இந்த brings குழந்தைகளுக்கு multifold அழகான அன்பும் reward. நல்ல Because பாவனாவும் one உண்டு. is to just do something, another is to do with that love, faith, pure feelings. That is what ஒன்று bhavana காரியத்தை is. அன்போட When there is bhavana, பரிசுத்தமான உணர்வு நம்பிக்கையோட that's when செய்யறது, Baba நல்ல fulfills. பாவனையில It's செய்யறது, like giving them power, giving them love. And so சக்தி, Baba அன்புகளை appreciates every action we do. அர்ப்பணம் When it is செய்யறது. done with bhavana, நாம ஒவ்வொரு definitely he brings செயல்பாடுகளையும் many, many fold பாவனையோட reward. செய்யற சமயம், And நல்ல after that, பாவனையோட Baba செய்யற said, சமயம் நல்ல "Children, நன்மைகள் this is the ஏற்படும். time that பாபா for சொன்னார், all of you, குழந்தைகளே, have இதான் to சமயம், நீங்க constantly, எல்லோரும் accurately சதா follow Srimad." சரிவர Because ஸ்ரீமத்தை when கடைபிடிக்கணும். this last time, or lot of karmic accounts will pull you, and maybe sometimes get you involved in things where you shouldn't. கர்ம கணக்கு So that is ஈர்ப்பு why if கொள்ளும். you follow Srimad and check before getting கடைபிடிச்சிங்கன்னா involved in anything. So Baba எதுலையும் said then ஈடுபடுறதுக்கு Srimad முன்ன will not only guide you, மூத்தோர்களோட but also with them, உரையாடுங்க, it is சரியா very இல்லையான்னு. important. ரொம்ப Play your முக்கியம், part, உங்களுடைய but பாகத்தை, remain very, very detached. உங்களுடைய பாகத்தை நீங்க Because in this விளையாடுங்க, time, ஆனால் love is பற்றற நிலையில important, காரியத்தை but செய்யுங்க. also be detached. And that is இந்த how Baba hurts காலகட்டத்துல over you. காரியத்தை நீங்க Be சரிவர loving செய்யணும், and be அதே சமயத்துல detached. பற்றற்றவர்களாகவும் Baba இருக்கணும். said then, following பாபா Srimad சொன்னார், and be ஸ்ரீமத்தை very detached கடைபிடிக்கிறதுனால will பற்றற்ற always நிலையில keep you இருக்கிறதன் free மூலியமா from obstacles. So தடங்கள் பிரச்சனைகள்ல obstacles இருந்து first நீங்க often come விடுபடுவீங்க. along and then they appear தடங்களும் externally. பிரச்சனைகளும் உங்களுக்குள்ள So it's இருந்து not முதல்ல that we வரும், try to remove பிறகுதான் வெளிப்பட obstacles காணப்படும். from outside, but வெளியில இருந்து inside பிரச்சனைகள் so வராது, important. நம்ம உள்ள இருந்துதான் Baba looking பிரச்சனைகள் at வரும். Baba, what kind of obstacles from inside? எந்த Baba மாதிரியான said they are பிரச்சனைகள் very உள்ளுள்ள இருந்து subtle. வரும், ரொம்ப They could be of சூட்சுமமா இருக்கும். greed, they could be of ego, they could be of attachment, any. பேராசை, அகங்காரம், பற்று, So எந்த விதத்திலையும் these உள்ள traces இருந்து of விகாரங்கள் those காணப்படும். vices, they create அந்த obstacles. விகாரங்கள் நமக்கு தடங்களை கொடுக்கும். And when there are obstacles, then you have to be victorious. But some children also get தடங்கல்கள் that. இருக்கிற சமயம் அங்க And they சாதனை பெற start முடியும். questioning why there are so கேள்வி many கேட்க obstacles. ஆரம்பிப்பாங்க, எதனால இவ்வளவு Why there are தடங்கல்கள் so many பிரச்சனைகள் obstacles வருது, on my journey? And என்னுடைய Baba பயணத்துல smiles ஏன் because இவ்வளவு Baba knows தடங்கல்கள் பிரச்சனைகள் வருது. பாபாவுக்கு children will தெரியும், have to cross all those குழந்தைகள் obstacles. But இந்த do it from தடங்கல்கள் எல்லாம் inside மீறி first. வரணும்,
ஆனால் See what உள்ளூர is your முதல்ல செய்யுங்க. strength? What are the weaknesses? உங்களுடைய And then see பலவீனங்கள் what comes என்னன்னு உங்களையே next. நீங்க சோதிச்சு பாருங்க. Versus everything outside. உள்மனதை You நம்ம also become தூய்மைப்படுத்துற free சமயம் from obstacles. நாம But வெளிப்புற அளவுக்கும் always remember, விடுபடுவோம். Baba is watching கஷ்டங்கள்ல over you. இருந்து பாபா உங்களை எப்பொழுதும் So, கவனிக்கிறார். இந்த whenever there ஞாபகம் is உங்களுக்கு இருக்கணும். help needed, whenever power needed, எப்போல்லாம் Because he is watching. உதவி தேவைப்படுதோ, He won't let சக்தி you fail. He மனோபலம் won't let you தேவைப்படுதோ, be பாபா defeated. உங்களை Baba தாழ்த்த will மாட்டார். definitely help. பாபா So keep கட்டாயமா on உங்களுக்கு have உதவி your செய்வார். power, determination, willpower, சக்தி இருக்கணும், determination, மன keep on. உறுதி இருக்கணும், And wherever help மனோபலம் is needed, இருக்கணும். Baba is எங்கெல்லாம் உதவி watching you. தேவைப்படுதோ So பாபா always உங்களை keep on asking கவனித்துக் what கொண்டே comes with this இருக்கின்றார். order. எப்பொழுதும் Baba is நினைவு watching me. கொள்ளுங்க, That means பாபா there is என்ன someone கவனித்துக் will கொண்டே இருக்கின்றார். take care of me. And Baba was பாபா என்ன very கவனித்துக் loving, very கொள்வார், sweet. என்ன பாதுகாப்பார். Lots of love, அன்போடு remembrances, இனிமையோடு attention, பாபா நிறைய வாழ்த்துகள், நிறைய attention. ஆசீர்வாதங்கள் கொடுத்து என்னை திரும்பவும் இந்த பூலோகத்துக்கு அனுப்பி வைத்தார். ஓம் சாந்தி. நான் திரும்பவும் சொல்லுவேன், இப்போல இருந்து நான்கு ஐந்து விஷயங்கள் இருக்கு. பாபா சொல்றார், நம்மளுடைய சொந்த எண்ணங்களை பின்பற்றக்கூடாது. ஸ்ரீமத் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் அலங்காரம். பாபாவுடைய ஸ்ரீமத்தை கடைபிடிச்சிங்கன்னா நீங்க மேன்மையானவர்கள் ஆகுவீங்க. யாரெல்லாம் ஸ்ரீமத்தை கடைபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசீர்வாதமும் சக்தியும் கிடைக்கும். எவ்வளவுக்கு உண்மையா இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு தூய்மையாகுன வாழ்க்கை வாழுவீங்க. சந்தோஷ பாடல் பாடுவீங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன், அமைதியான வாழ்க்கை வாழுங்க. இரண்டாவதா அன்போடு இருங்க. மூன்றாவதா உண்மையா இருங்க. உண்மை சரி, எப்படி எப்படி நீங்க அழைக்கிறீங்களோ அழைங்க, ஆனால் உண்மையான வாழ்க்கை வாழுங்க. பாபா கிட்ட நம்பிக்கையான வாழ்க்கை வாழுங்க. ஐந்தாவது ஆன்மீக மாணவர் என்ற வாழ்க்கையை முழுமையா அனுபவிங்க. மற்ற விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. எவ்வளவுக்கு நம்ம ஆன்மீக மாணவர் என்ற வாழ்க்கையில இருக்கிறோமோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாகவும் மாறுவோம். முரளியில் முரளி வாசிக்கிறதுல கேக்குறதுல இந்த படுப்புல உங்களுக்கு ரொம்ப அன்பு இருக்கு, காதல் இருக்கு. முரளி ஒரு வித்தை. முரளி இல்லனா எதுல மேல அன்பு செலுத்த போறோம்? நீங்க இங்க வாழ்ந்தா கூட இங்க வாழலன்னா எங்க போக போறீங்க? நாம தேவதைகள், நாம ராஜயோகிகள், நாம ரிஷிமார்கள், நாம பரிசுத்தமான யோகி. இது ஆன்மீக மாணவர்கள், ஆன்மீக குடும்பம். நமக்கு தெரியும் யோகியின் அதிர்வு என்னன்னு, ரிஷியின் அதிர்வுகள் என்னன்னு தெரியும், அன்னப்பச்சியின் அதிர்வுகள் என்னன்னு நமக்கு தெரியும். நானும் பாபாட்ட கேட்டிருக்கேன், பாபா எவ்வளவு காலத்துக்கு நான் இவ்வளவு இந்த முயற்சி செய்யணும்னு. பாபா சொல்ற பொறுமையா இருங்க. பாபாவுக்கு தெரியும் எப்போ நீங்க சாதிக்க போறீங்கன்னு. லௌகீக வாழ்க்கையிலயும் நம்ம ஈடுபடுறோம், எப்போ இதெல்லாம் விடுபடுவோம்? லௌகீக வாழ்க்கையிலயும் நம்ம செய்யறோம், அலௌகீக வாழ்க்கையும் நம்ம நடத்துறோம். தபஸ்யா செய்யறோம், எங்கெல்லாம் தபஸ்யா செய்யறீங்க, எங்கெல்லாம் நீங்க பாபாவை நினைக்கிறீங்க, அது மதுவனம். நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஒரு சூழல் வரும் பாபா, நாம எல்லாரையும் எல்லா விஷயமான தொந்தரவுகள்ல இருந்து விடுபடுத்துவ தபஸ்யா செய்யுங்க. அவ்வளவுதான், தபஸ்யா செய்யுங்க. நாம
நம்பிக்கையுடைய புத்தி நிலை. எந்த சூழல் வந்தாலும் தந்தையை உங்களுடைய சகவாசமா வைத்துக் கொள்ளுங்க. நீங்க தனிமையை அனுபவிக்க மாட்டீங்க. உங்களோட தனிப்பட்ட சக்தி இருக்கிறத அனுபவிப்பீங்க. எங்க தந்தை இருக்காரோ அங்க எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அது ஒரு பரிசா மாறும். வெற்றிக்குரிய நம்பிக்கையுடைய புத்தியுடையவரா இருங்க. இந்த தலைப்பின் அடிப்படையில வெற்றிக்குரியவரா இருங்க. புத்தி, நம்பிக்கையுள்ள புத்தியுடையவரா இருங்க. ஓம் சாந்தி. நம்பிக்கையுடைய புத்தியுடையவரா இருங்க. நம்பிக்கையின் புத்தியுடையவரா இருங்க. நம்பிக்கையோட இருங்க. சாந்தி, ஓம் வெல்கம் சாந்தி. டு அவ்யக்தி பரிவாருக்கு வரவேற்கின்றோம். நாள் 22. வெற்றிக்குரிய ஒரு ஆகணும்னாக்க அன்பான புத்தியுடையவரா இருங்க. புத்தியில நம்பிக்கை இருக்கணும். அதுதான் இன்றைக்கு இன்றைய தலைப்பு. ஓம் சாந்தி. ஹாப்பி ஓம் சத்குருவார் சாந்தி. எவ்ரிவன். சத்குருவார் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். சோ எவ்ரி வேர்ட் பாபா ஸ்பீக்ஸ் பாபா ஆக்சுவலி பேசும் பாபா'ஸ் ஒவ்வொரு ப்ராமிஸ் வார்த்தைகளும் நமக்கு பாபா நம்பிக்கை சோ எவ்ரி கொடுக்கின்றார், வேர்ட் வாக்குறுதி இஸ் கொடுக்கின்றார். லைக் எ சாரி, பிளெஸிங் ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஆசீர்வாதம். வென் வி பாபாவுடைய ஹேவ் ஒவ்வொரு ஃபெய்த் இன் ஹிம். வார்த்தையும் நமக்கு ஆசீர்வாதம். ஆனால் வென் ஐ நான் ஐ வாஸ் நம்பிக்கை லிசனிங் கொள்ளணும். பாபா பாபாவுடைய பாபா முரளி ஆர் கேட்டேன். தாதிஜி அவ்யக்தி வாட் ஷி பாப் வாஸ் சேயிங் அபௌட் தாதிஜி என்ன ஸ்ரீமத். சொன்னாங்கன்னு, ஸ்ரீமத்தின பத்தி, நவ இட் இஸ் அப் டு ஸ்ரீமத்ல அஸ் என்ன டு சொன்னாங்க, ஃபாலோ இட் அண்ட் டு நாம இட் இப்ப இன் ப்ராப்பர் கடைபிடிக்கணும், வே சரியான முறையில செய்து காட்டணும். பிகாஸ் பாபா இஸ் த ஒன் ஹூ ஹஸ் டு காரணம் கைட் அஸ் பாபா அட் தான். எவ்ரி ஸ்டெப் பிகாஸ் திஸ் இஸ் த பாபா தான் ஜர்னி நமக்கு வி டிடன்ட் ஸ்டார்ட் வழிகாட்டியா ஆன் அவர் இருக்கின்றார். ஓன். நம்ம வண்டியை அவர்தான் ஓட்டுறார். We இந்த started with இந்த Baba and we பாபாவோட இந்த stay வழி with the big வாழ்க்கை family. முறையை ஆரம்பிச்சோம். So அவர் that இந்த பெரிய every குடும்பத்தோட step we செய்யறார் take, இந்த காரியத்தை. அதனால every ஒவ்வொரு single அடியும் நம்ம direction, எடுத்து வைக்கிற சமயம் there are many பாபாவுடைய many who வழிகாட்டியின் will மூலியமா follow. செய்யணும். It will be easy for them to follow activity. காலடைவுல It will காலடைவுல நம்ம always, like நமக்கு when இது Baba வாழ்க்கை said, முறையாயிரும். actions you do, there are many நீங்க who will செய்யும் follow. செயல்பாடுகள் Like today we மூலியமா came to தான் watch நிறைய Brahma பேர் உங்களை Baba's பின்பற்ற actions. போறார்கள். பிரம்ம But what பாபாவுடைய did Baba do? செயல்பாட்டுகளை இன்றைக்கு Discuss நாம Srimad. பின்பற்றோம். What did Baba decide? ப்ரீமத்தின் அடிப்படையில What he தான் பிரம்ம பாபா decided? செய்தார். Every அவர் என்ன action we முடிவெடுத்தார், will think அவர் of என்ன காரியயங்கள் and we want செய்தார், to follow அவர் எடுக்கும் according to முடிவுகள், Baba. Baba Srimad, his சிவபாபாவின் action through அடிப்படையில தான் பிரம்ம Guru பாபா Baba. செய்தார். Because சிவபாபா Baba கட்டளை will say கொடுக்கின்றார், that who செயல்பாட்டுகளை did பிரம்ம it பாபா and செய்தார். how he did. யார் செய்தா, And it's எப்படி really செய்தாங்க? his intellect must be அவருடைய so புத்தி pure that he பரிசுத்தமான would நிலையில actually be இருந்தது. able to follow Baba சரிமுர speaking சரிவர about செய்தார். everything what he do ஸ்ரீமத்தை, about that. சிவபாபாவுடைய ஸ்ரீமத்தை சரிவர Of பிரம்ம course, பாபா Baba knew கடைபிடித்தார். that one day it பாபாவுக்கு will be தெரியும், only ஒரு life நாள் will be only for Baba's service. But what he பாபாவுக்காக did தான் இந்த step by சேவை. step. ஆனால் It will படிப்படியாக as நாம he முன்னுக்கு when வரணும். he said to his family, whosoever wants to follow, they can accompany me. Otherwise, சுயமுயற்சி others will செய்தார். have their குடும்பங்கள்கிட்ட choice of their own சொன்னார். life. யாருக்கு And வர then how he விருப்பமா behaved, இருக்கோ அவர்களை அழைச்சார். his ஆனால் relationship யாரெல்லாம் with Loka, முடிவெடுக்கிறது அவங்க and then கையில விட்டார். relationship with us as Brahmin family. பிராமண So we குடும்பமும் also have நம்மளுடைய to. உறவு பிரம்ம பாபாவோட அதுவும் Always வேறுபட்டிருந்தது. remember that. எப்பொழுதுமே I know நினைவு that கொள்ளுங்க. there are எனக்கு examples தெரியும், of those who stay in household. And then there is example குடும்ப of those who வாழ்க்கையில can இருக்கிறவங்க just live at Baba's homes and do godly service. And both have குடும்பத்தை எல்லா different, குடும்பம் different, குழந்தைகள் எல்லாத்தையும் you know, விட்டு religion பாபாவுடைய partners. சேவைக்காக சரணடைஞ்சவங்களா இருக்கிறாங்க. But
வெவ்வேறு பாதையில போனவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க ஆன்மீக பாதையிலேயே இருக்கிறவங்க, அவர்களை பின்பற்றுபவர்களும் இருப்பார்கள். ஸ்ரீமத்தும் வழிகாட்டியும் வெவ்வேறு பிராமணர்களுக்கு வெவ்வேறு மாதிரி கொடுக்கப்படுது. உங்க மனம் புத்தியில இந்த கவர்ச்சி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். நமக்கு நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் faith is, and then we do with faith and we find that it did work, மன then my உறுதி trust வேணும். grows. அப்போதான் Trust நான் is என்னோட very important, as important as the நம்பிக்கையோட faith வளர்ச்சி is, அடைங்க. that அப்போதான் important மன is உறுதி trust. அதிகரிக்கும். And trust brings lot of power, ட்ரஸ்ட் clarity. சக்தி கொடுக்கும், So Sadhguru தெளிவு Baba, உண்டாக்கும், மன may you தெளிவு. find this சத்குருவார் பாபா and நமக்கு may you do வழிகாட்டுறார். your homework properly நாம and நம்மளுடைய the வீட்டு homework பாடத்தை for சரிவர tomorrow செய்யணும். is நாளைக்கு வீட்டு பாடம் intellect. That means whenever you decide something, look at there is எதெல்லாம் நீங்க faith. முடிவெடுக்கிறீங்களோ When any நம்பிக்கையோட இருங்க. situation comes, ஏதாவது ஒரு சூழ்நிலை வர make the சமயம் father your companion தந்தையை உங்களுடைய and you சகவாசமாக்குங்க. will not experience yourself to be alone. நீங்க உங்களை That தனிமையில you have a special power அனுபவிக்க with மாட்டீங்க. you. உங்களோட தனிப்பட்ட Where the சக்தி father இருக்கு is அப்படின்னு present, no அனுபவிப்பீங்க. matter how தந்தை many எங்கெல்லாம் stones come, இருக்காரோ, they will எவ்வளவு become பிரச்சனை a gift. வந்தாலும் They will அது become உங்களுக்கு the அந்த fire அதே and prakash பிரச்சனை உங்களுக்கு for all பரிசா மாறும். success. An intellect with faith is victorious, நம் become நம்பிக்கையுள்ள victorious புத்தி with the வெற்றிக்குரியதாகும். awareness of this title, that I இந்த am தலைப்பின் victorious. விழிப்புணர்வுல வெற்றிக்குரியவராகுங்க. And you know, yesterday I was defining them what is surrender, and I had been thinking to the hour, சரணடைகிறதுனா என்ன? மோகினி தீதி யோசித்து every moment கொண்டிருந்தாங்க. this is drama. ஒவ்வொரு வினாடியும் So ஒவ்வொரு become வினாடியும் present, right? கடந்து செல்லும். And அதை கேள்வி whatever கேட்க we முடியாது cannot இல்லையா? do, எதெல்லாம் நம்மளால செய்ய முடியாதோ then we leave it on Baba. அது பாபாட்டே விட்டுறலாம். I did it, whatever we could do, Mansa Seva, நான் everything. என்னெல்லாம் செய்தனோ And then செய்தேன், come and மன do it. சேவையும் And செய்தேன், it does happen. மற்றதெல்லாம் டிராமாவும் பாபாவும் I see எடுத்து many செய்வாங்க. times that நான் பல தடவை think பார்த்துருக்கேன். lot, worry, concern, அதிகமா don't help. யோசிச்சு கவலைப்பட்டு உதவி Surrender. செய்யாது, சரணடைஞ்சிருங்க. Let Baba, this is பாபா your yagya, your பார்த்துக்கிட்டோம். child. பாபா This is இது your உங்களுடைய situation. யக்ஞா, இது உங்களுடைய குழந்தை, பாபா But பார்த்துக்கொள்வார். not keep questioning, keep ஆனா கேள்வி blaming, why கேட்டுக்கொண்டே didn't God இருக்காதீங்க, save me, குறை all that சொல்லாதீங்க, thing. பழி சொல்லாதீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. Because there is always something good in whatever has happened. என்னெல்லாம் And then நடக்குதோ to அதுல ஏதோ question, ஒரு you நன்மை இருக்கு. shouldn't have said it. Maybe because you said it, நீங்க சொல்லி இருக்க கூடாது. it was ஆனால் accurate that whatever you said, உங்க maybe மூலியமா you can do செய்யப்பட்டிருக்கு, better. அது சரிவர At that moment, it சொல்லப்பட்டிருக்கு, was accurate. அது இன்னும் கொஞ்சம் நல்லா If the சொல்லி reaction இருக்கலாம். of mind ஆனால் அது சரியான is காலத்துல okay, சரியான முறையில அந்த சமயம் because from சொல்லப்பட்டிருக்கு. that reaction, something else would நான் emerge. எதிர்நீச்சல் And it might போட்டிருக்கலாம், look like different ஆனால் அந்த situation, எதிர்நீச்சல் அந்த சமயம் போட வேண்டி இருந்த but it brought சூழ்நிலையினால out அது all this நடந்திருக்கு. end up with something very, very positive, which would not இறுதியில happen if ஒரு you don't have that காரியத்தின் perspective. இறுதியில நான் எப்பொழுதுமே So when it was பாசிட்டிவா trust இருக்கணும், on the self, நல்ல உணர்வோடு then இருக்கணும். it happened. அது நடந்துதான் ஆகும், If somebody tells me you நடக்கிறது shouldn't have said நடந்துதான் it, ஆகும். said I இது know I நீங்க shouldn't சொல்லியிருக்க and now கூடாது I said, அப்படின்னு then சொல்லக்கூடாது. ஆமாம் எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன், இப்போ என்ன so செய்யறது? don't lose faith because your நம்பிக்கை intentions are இழக்காதீங்க. good, but if something உங்களுடைய நோக்கம் points சரியா right, இருக்கு. it does happen. And சொன்ன then we விதம் ஒரு see சில the சமயம் benefit of whatever தவறி happened. போயிருக்கலாம், It might look some ஆனால் obstacles in the நன்மைக்காக beginning, தான் சொல்லப்பட்டிருக்கு. but end is always very good. So that இறுதியில is surrender எல்லாமே faith. நல்லதுக்கு தான். Means நன்மைக்கு surrender, and surrender நம்பிக்கை means கொள்ளுங்க, surrender to சரணடைங்க. every thought.
உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் பாபாவுடைய நினைவில் செலுத்தப்படுதும். சேவை செய்யணும். எது எப்படி எப்படி செய்யணுமோ நம்மளுடைய சக்தியை நாம இழக்க கூடாது. ஓம் சாந்தி. ஹலோ தேவி. ஹலோ ஹலோ. Do you know who to expect every night, or you just wait for Miami, something to BK come? Center. Both, Miami. Both ways. Yeah. Irandu vagheliyam. I ask Bhumi Ben, who is coming? Who is coming? Yaaru varanga? Appadina nanu Bhumi Ben ta kepen. Yeah, but it was right. Thinga kalama than varuvaanga ye. Miami Ben. You know, it was lovely watching that little clip on Daddy Chi. And I was just reminded again that she really was the number one most loving. And knowing the experience of her love over all of those years, even then it must have been less than the way that Baba loved. And so how much more love Baba must have had when she was the embodiment of love. I was just appreciating Dadi ji, அன்பின் சுரூபமா இருந்த சமயம் பிராமண குடும்பத்துல பாபா எவ்வளவு அவங்கள நேசிச்சிருப்பாங்க. நீங்க உண்மையான எண்ணம் உடையவரா இருக்கணும். யாரு மேலயும் எந்த ஒரு வெறுப்புகள் இல்லாம மனம் ரொம்ப தூய்மையா இருக்கணும். It's very touching. தூய்மையான அன்புள்ள நெஞ்சம் இருக்கிற சமயம், எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்வு இருக்கிற சமயம், தாதியோடைய அன்பு மனதார அன்பு. Some people try to be loving, but it's not from the heart. And when it is not from the heart, அன்புடையவரா இருக்க முயற்சி செய்வாங்க, ஆனா மனதார அன்போட இருக்க மாட்டாங்க. ஆனால் தாதிஜி அன்பு நிறைந்தவங்களா இருப்பாங்க எந்த நேரமும். Even though she was the embodiment of wisdom and had great maturity, but there was still a real innocence, different அறிவாற்றல் உடைய புத்தி உடையவரா இருந்தாங்க தாதிஜி. தாதி குல்சார் வேறு நிலையில இருந்தாங்க. தாதிஜியோடைய நிலையே வேறுபட்டு இருந்தது. ஒரு வாழ்க்கை முழுதும் அவங்களுடைய மனதுல நேர்மை இருந்தது. தாதிஜி பொய் சொல்லவே அவசியம் இல்லை. பரிசுத்த நிலை, தாதிஜியோடைய பரிசுத்த நிலை. If people start working on love, I have to be love. But why not see as much your purity and honesty will increase, love will also automatically. நேர்மையும் பரிசுத்த நிலையும் இருக்கும் அந்த அளவுக்கு மற்றவர்களால நீங்க அனுபவிக்கப்படுவீங்க. உங்களுடைய பரிசுத்தமும் நேர்மையும் பரிசுத்தம் செயல்ல காணப்படணும். உங்களுடைய செயல்பாட்டுல உங்களுடைய உரையாடல்ல காணப்படும் பரிசுத்த நிலை. பரிசுத்த வாழ்க்கையில நாம முயற்சி செய்யணும். பரிசுத்த வாழ்க்கைன்றது நம்ம முயற்சி செய்தாதான் நம்ம அடைய முடியும். இரண்டாவதா the Aviak point, but it was in the Murli today, this thing of zeal and enthusiasm. And I'm not sure, does Baba use the English term always when he says zeal and enthusiasm, or there's a Hindi? Ukkam urchaham, Baba eppoludhume aangila molila solluvara? It was a Hindi, no? Was it? Hindi molila. Umang and Utsaha. Okay. Umang Utsaha. Umang Utsaha. Ukkam urchaham. உமம் உற்சாக, ஊக்கம் உற்சாகம், உற்சாக. எனக்கு தெரியணும் பாபா எப்படி ஊக்கம் உற்சாகத்தோட எப்போதும் ஒரு சில மனிதர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய நடமாற்றம், ஒரு சிலருக்கு ஊக்கம் உற்சாகம்
மறைமுகமா இருக்கும், வெளிப்படைய தேக அளவுக்கு காட்டிக்க மாட்டாங்க. பாபா சொல்றார், ஜெயந்தி பேண்டி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நாம ஏதாவது புதுமையா வேறுபட்டு செய்யணும், அது உண்டாகிற சமயம் நாம யோசிக்க ஆரம்பிப்போம், அழகான திட்டம் நம்ம போடலாம், நல்ல ப்ரோஜெக்ட் செய்யலாம். பாபாவை நம்ம பார்க்கிற சமயம் உலகத்தை நம்ம உலகத்தின் தேவைப்பாடுகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். என்னுடைய ஊக்கம் உற்சாகம் ரொம்ப சாந்தமானது, நான் தேக அளவுக்கு ரொம்ப காட்டிக்க மாட்டேன் அப்படின்னு தீதி மன்மோகினி சொல்றாங்க. வளர்ச்சி ஏற்படும் பிராமண குடும்பத்துல. நார்மல் ஆக்டிவிட்டி. So I had been thinking, tell Baba, there's something new we have to do. அன்றாட குடும்ப வாழ்க்கையில நடக்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. பாபா நான் ஏதாவது புதுமையா செய்யணும்னு நான் பாபா கிட்ட கேட்டேன். ஜெயந்தி பேண்டியும் நான் இதை உரையாடினேன். என்ன பொறுத்த வரைக்கும் நாம செய்யும் காரியம், நாம சிந்திக்கும் யோசனை, நம்ம காட்டிக்க வேண்டாம். எது நம்ம செய்யணுமோ செய்வோம். சில சமயம் நம்ம வேறுபட்டு கூட செய்யலாம். தேக அளவுக்கு உற்சாகமா இருக்கலாம், ஆனா அது நடைமுறையில சரி வராது. எப்படி உற்சாகத்தோடையும் இருக்கிறது நடைமுறையில அவசியமானதாகவும் இருக்க முடியும். எண்ணங்களும் எண்ணங்கள் அளவுக்கும் நான் உற்சாகமா இருந்தனாக்கு அது ஏதோ ஒரு இடத்துல உதவியா இருக்கும் இல்லையா? இரண்டு விதத்திலையும் அது நல்லதுதான். But I like how you started it by saying, and really I suppose this is the thing, that the zeal is the love for God, that I look at God, that I look at Baba. Uchaham. That's the zeal. And then, Ukam. You know, what does that one ஊக்கம் என்பது பகவான்கிட்ட நீங்க என்ன பார்க்க போறீங்க. உற்சாகம் என்றது நான் எப்படி பகவான்கிட்ட பாக்குறத எடுத்து செய்ய போறேன் அப்படின்னு மியாமி சிஸ்டர் தீதி கிட்ட சொல்றாங்க. ஊக்கம் என்பது நான் பாபா கிட்ட இருந்து எப்படி வழு எடுக்கிறேன். உற்சாகம் என்பது எடுத்த வழுவை நான் எப்படி நடைமுறையில போட போறேன். அவங்க வேறுபடுத்தி சொல்றாங்க, உங்களுடைய ஊக்கம் உற்சாகம் வெளிப்பட காணப்படாது, ஆனா செய்யி ஓடு அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்க உள்ளுணர்வு எங்களுக்கு அந்த உற்சாகத்தை கொடுக்குது. நீங்க மாத்திரம் செய்ய போறதில்ல, செயல்பாட்டுல உங்களுடைய உள்ளூர ஊக்கம் உற்சாகம் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு பதிலா அவர்களால முடிஞ்சதை விட நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணும். எதிர்காலத்துல அது பலனுடையதா இருக்கணும், உண்மையானதா எடுத்து காணப்படணும். We could think and plan many things, but நான் சிந்திச்சு நிறைய திட்டங்களை போடலாம். நாடக பிரகாரம் தான் எல்லாம் நடக்கும் இல்லையா? அந்த திட்டம் பலனுள்ளதா இருக்கணும், அப்போதான் நான் ஒத்துழைக்க முடியும், நான் உற்சாகமா இருக்க முடியும். So I think it works together. Right, and I think along those same lines that sometimes say when somebody has lost their mojo, has lost their enthusiasm, whereas you mentioned earlier they get disheartened or whatever,
then it's almost like as if you have the ability to take their disheartenment and recycle it, turn it into that strength and give it back to them again. You know, sometimes it happens that, you know, some souls, they expect something from instruments or the family. ஆத்மாக்கள், கருவிகள் அல்லது பிராமண குடும்பத்துல இருந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல செய்வாங்க. அதை நீங்க கவனிக்கணும். So I was in some other city and I was kind of observing that this soul is நான் அதை கவனித்துக் கொண்டிருந்தேன். இந்த ஆத்மா ரொம்ப அறிவாற்றல் உடையவர், சேவைக்கு நல்ல பலன் கொண்டு வரக்கூடியவர், நிறைய திட்டங்களை போட வலு உடையவர் அப்படின்னு நான் கவனிச்சேன். அவருக்கு உற்சாகத்தை, அவருடைய உற்சாகத்தை வளர்க்கறதுக்கு நாம அவர்கிட்ட எடுத்து சொல்லணும். It's like they, you give them நாம அவரை வரவேற்கணும். அவங்களுக்கு என்ன வேணுமோ ஆன்மீக ரீதியில நம்ம கொடுக்கணும். அவர் விழிப்புணர்வுல வந்து இன்னும் அதிகமா பாபாவுடைய சேவையை செய்வார். இந்த விழிப்புணர்வு நடக்கணும், ஏற்படணும். அந்த ஆத்மாவுடைய ஆன்மீக தேவைப்பாடுகளை நம்ம நிறைவேற்றணும். அந்த ஆத்மாவுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அன்பா இருக்கலாம், மரியாதையா இருக்கலாம், அல்லது பெயர் புகழா இருக்கலாம். அவருடைய மனைவி சார்ட்டர்ட் அக்கவுண்டனா இருக்கிறாங்க, ரொம்ப அலுவல்ல ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. In that situation, அந்த சூழல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கவனிக்கும் சக்தி அவங்கள அந்த ஆத்மாவுக்கு தேவைப்படுறது உங்களால உணர முடியறதா? அல்லது உங்களுக்கு அந்த உணர்ச்சி ஏற்படுதா? சொல்லுங்க, உங்களுக்கு உணர்வும் ஏற்படும். இரண்டுமே ஒன்றா வேலை செய்யும். உங்களுக்கு அந்த ஆறறிவு தொடர்றதுனாலதான் நீங்க உணர்றீங்க அந்த ஜீவாத்மாவுக்கு அது தேவைப்படுதுன்னு. அதற்கு தகுந்தாப்புல நாம வாயால சொல்லணும். அவங்க உணர்றாங்க, உங்களுடைய உணர்வை அவங்க உணர்றாங்க இல்லையா? சொல்லும் அளவுக்கு நீங்க தான் கருவி இல்லையா? பாபா இத சொன்னார் உங்க மூலமா. இதில் இத பாபா கவனிச்சார், ஆனால் அவங்களுக்கு உணர்வு இல்லை இல்லையா? ஒன்று டிசிப்ளின், இன்னொன்று கட்டுப்பாடு. கட்டுப்பாட்டோட இருக்கணும், டிசிப்ளினோடையும் இருக்கணும். நீங்க கட்டுப்படுத்துற உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்த கூடாது. நிறைய இடங்கள்ல பிராமண வாழ்க்கையில கருவிகள் பிராமண ஆத்மாக்களை கட்டுப்படுத்துறாங்க, ஆனா நிறைய பேரு உற்சாகத்தை இழந்துருவாங்க. உள்ளூர் அவங்க வெளிப்படையா பேச மாட்டாங்க. In the sense of யாரு வேணும்னாலும் உங்ககிட்ட என்ன வேணும்னாலும் சொல்லலாம். நீங்க அவ்யக்தி பரிவார் முடிஞ்ச பிறகு நாங்க எல்லாரும் உட்கார்ந்து உரையாடுவோம். வேற ஏதாவது செய்ய வேண்டி இருக்கான்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துவாங்க. கருவியா இருந்து நான் காதால கேட்கணும். அல்லாட்டி எப்படி எனக்கு தெரியும் அவங்களுக்கு எவ்வளவு நான் செய்ய வேண்டி இருக்கு? எதிர்காலத்துல என்னத்தை புதுமையா செய்யலாம்? கன்னியாட்சிமார்கள் நிறைய பேர் இருக்காங்க, குமாரிகள் கன்னியாக்கள் நிறைய பேர் இருக்கு. யக்யாவில இருந்து கத்துக்க விரும்புறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் இந்த காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல இளையவர்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவனதான் யக்யாவில நம்ம கொடுக்க முடியும்.
guidance and directions are very, very clear. So giving yeah, that is one thing, then yeah, naan irukka mudiyum. Right, because that sense of you're telling them, do this, do this, do this. இதை செய்யுங்க சொல்றதுக்கு பதிலா உன்னை கட்டுப்படுத்த கூடாது. உங்கள்கிட்ட இருந்து என்ன வந்திருக்கு, உங்களுடைய அதிர்வு என்ன, அவங்க என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது. நாம இதை செய்யுங்க இதை செய்யுங்க இதை செய்யுங்கனாக்க நாம அவங்களுக்கு முடிவு எடுக்கிறோம். இதை நீ செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும்னு நம்ம கட்டளை கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். And you give சொல்லுங்க, also you have to know what they like. வழிகாட்டுங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பாருங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அல்லாட்டி நாம காட்டும் வழிகாட்டி வேலை செய்யாது. அவங்க என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இரண்டையும் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். Today food is like this, but I like to eat eggplant or இன்றைக்கு சாப்பாடு இப்படி இருக்கு, ஆனா எனக்கு கத்திரிக்காய் சாப்பிடணும்னு பிடிச்சிருக்கு. நீங்க இதை சமைச்சிருக்கீங்க, சரி நான் சாப்பிடுறேன், ஆனா எனக்கு கத்திரிக்காய் பிடிக்குது, சாப்பிடலாமா? அப்ப என்ன பிடிச்சிருக்கு அதையும் கொடுக்கணும், என்ன இருக்கோ அதையும் செய்ய சொல்லணும். இரண்டையுமே கொடுக்கணும் ஒரு ஜீவாத்மாக்கு. Really understanding the hearts of souls. புரிஞ்சிக்கொள்ளணும் ஆத்மாக்களுடைய உணர்வுகளை, நடைமுறைகளை நான் புரிஞ்சிக்கொள்ளணும். நாம யாரையும் வற்புறுத்த முடியாது. நீங்க யாரையாவது வற்புறுத்த முடியுமா? முடியாது. There's a lot of lightness in that. Yeah. All right, I think I'm getting a signal. All right, Devi. I never get to finish my questions, but anyway. What is next week? No, I really wanted to ask you about two things. One, just that contrast for you when you're in the subtle region and then you have to come back into Sangam Yuga again. Wouldn't you like to spend more of your time in the subtle region? I think that I mean I don't feel that I'm disconnected from there. Oh wow, okay. I do feel signals, I do feel people. Yeah. And I do often sometimes just want to, so I make time and balance it properly. When I have to do it here, I do it here. When I have to go beyond, I'm able to do that, you know. இங்கே நான் இந்த பூமியில செய்யக்கூடிய காரியங்களை நான் செய்யறேன், ஆனால் இந்த பூமி சூழலுக்கு அப்பாற்பட்டு போகிற சமயமும் நான் அப்பாற்பட்டு போகின்றேன். பாபா நம்மள கவனிக்கிறாரா இல்ல, அல்லது அல்லது பாபா நம்மள அவர் கையக்குள்ள போட்டு பாதுகாக்கிறாரா? பாபா மேலிருந்து நம்மள கவனிக்கிறாரா, அல்லது நம்மள கைக்குள்ள போட்டு பாதுகாக்கிறாரா? டிடி சொல்றாங்க இரண்டுமே. ஒரு சில குழந்தைகளை மேல் நோக்கி இருந்து பார்க்கின்றார், பல குழந்தைகளை கைக்குள்ளேயே வச்சு கவனித்துக் கொள்கின்றார். இரண்டையுமே பாபா செய்கின்றார். And when he's watching over me, that I feel நான் என்னையே கவனிக்காத சமயம் பாபா நீங்க என்ன கவனித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள் அப்படின்னு நான் ஏற்றுக்கொள்றேன். நன்றி தீதி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.